வீடியோக்குள்ளே போக முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்து பெல்லையும் கிளிக் பண்ணால் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். கூட லைக் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகே, சினிமா ஒரு விஷயம்னா கண்டிப்பாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயமா நான் பார்க்க போகிறேன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளுக்கு ஒரு புதுவிதமான ஒரு ஈவெண்ட் வந்துருக்கு. என்ன ஈவெண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் ஈவெண்ட்டு அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. ஓகே ரைட்டு, இந்த ஈவெண்ட்டில் எப்படி ஃபாஸ்ட்டாக முடிக்கிறது, எப்படி ஃபாஸ்ட்டாக முடிச்சு நம்ம இந்த பாம்பை வெடி வைக்கிறது அவ்வளோ விஷயம் பார்க்கலாம். பட் இதோட ஒரு மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பாம்பு வந்து வெடிஞ்சு வாட்டி அதுக்குள்ளேருந்து என்ன வரப்போகுது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கும். பட் யாருக்குமே தெரியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவன் கொடுத்துருப்பான், ஸோ இந்த பாம்பை வெடி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரேர் ஐட்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கான். பட் என்ன வரப்போகுது அப்படின்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. பட் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஓகே ரைட், இப்போ தான் நம்ம மெயினான விஷயத்துக்குள்ளே போக போகிறோம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு புது விதமான ஒரு ஈவெண்ட் வரப்போகுது. ஸோ அந்த பண்ணி நம்மளுக்கு இன்னைக்கு ஃப்ரீ ஃபயர்லேயே வந்துச்சு. பட் ஈவெண்ட் வரல. ஸோ இதுக்கு மேலே தான் வரும். பட் நம்ம இப்பயே சொல்லிடலாம் அந்த ஈவெண்ட் என்னன்னு. ஸோ அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ எலைட் பாஸ் எக்கச்சக்கமான விஷயம் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆனால் இந்த வீடியோ சேர்ந்து யாரும் ஸ்கொப்புக்கு எப்போ எதுவுமே பண்ணிடாதீங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஷேர், அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கிஞ்சி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் வேறு லெவலில் ஷேர் பண்ணி விடுங்க வாட்ஸ்அப்பில். இப்போ நான் உங்களுக்கு இந்த எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு லைக்கும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும்தான். இது நீங்கள் கண்டிப்பாக பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இந்த வீடியோ சும்மா வெரி லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பயலாம் கொடுக்குறேன்னு ஓகே முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னா கிரீனகரன் கிரேஜி நீங்கள் சும்மா வேறு லெவலில் ஒரு ஈவெண்ட் விட போகிறோம். ஸோ ஓகே, அந்த ஈவெண்ட் என்னன்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி ஸோ இந்த வீடியோக்காக இப்போ நீங்கள் பாட்டுருக்க வீடியோக்கு 10K லைக் ரீச் ஆனாங்க. அதுக்கு எதுவுமே இல்லை. பாட்டு ஒருத்தரும் இந்த விஷயம் பண்ணுங்க. என்னன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் மனசு வச்சு போயிட்டு அது போட்டு போயிருங்க. நம்மளுக்கு கண்டிப்பாக நம்ம ரீச் ஆயிரும்னு நினைக்கிறேன். கவலைப்படாதீங்க. ஓகே ரைட்டே, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ப்ளூ பண்டில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் காலையில் ஃப்ரீ ஃபயர் போனீங்கன்னா பார்த்துருப்பீங்க. என்னடா இந்த ப்ளூ பண்டில் இருக்குது, பட் இதில் எதுவுமே ஈவெண்ட்டே வரலையே அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலாக இது ஒரு ஈவெண்ட் தான் கைஸ். ஓகே, இந்த ஈவெண்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் ஒரு 9 மணிக்கு மேலே வரலாம். மேபி நம்ம வீடியோ வந்து போஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு காலையில் பண்ணியிருப்போம். அதனால் இந்த ஈவெண்ட் தான் வந்துச்சேன்னா நீ சொல்கிற அப்படின்லாம் சொல்லக்கூடாது. காலையில் நம்ம இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். காலையில் இந்த ஈவெண்ட் வரவில்லை. நம்ம அட்வான்ஸாக இப்போ சொல்ல போகிறோம், கேட்டுக்கோங்க. ஓகே ரைட்டு, இந்த ஈவெண்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பாட்டுருக்க டைமில் கூட இந்த ஈவெண்ட் வந்துருக்கலாம். ஸோ என்ன ஈவெண்ட்னா இந்த ஈவெண்ட் தான். ஸோ என்ன ஈவெண்ட்னா படிக்கலாம் பேர் என்னது, ட்ரீம் ராயல் ஃப்ளஷ்ஷாக என்னமோ பாருங்க, ஃப்ளக்ஷின்லாம் போட்டிருக்கான் பாத்ரூம் கக்கூஸ் மாதிரி. ஓகே ரைட்டு, இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ இந்த ஏதாவது நம்ம இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் சர்வரில் நைட் எடுத்துருக்கோம். ஓகே, நம்மளுக்கு வந்து இப்போ காலையில் ஒரு 9 மணிக்கு வந்துடும் நினைக்கிறேன். ஸோ 9 மணிக்கு யாராச்சும் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். இந்த ஈவெண்ட் வந்துருச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் டப்புன்னு. ஸோ இந்த ஈவெண்ட் கண்டிப்பாக வரும். ஏன்னா பண்டில் வந்து நம்மளுக்கு ஃப்ரீ ஃபயர்லேயே வந்துருச்சு. இந்த ஈவெண்ட் தான் வரும், கவலையே போயிடுங்க. ஓகே ரைட்டு, இப்போ நல்லா அட்வான்ஸாகவே தெரிஞ்சுக்கோங்க இந்த ஈவெண்ட் எப்படி ஸ்பின் பண்ணுறதுன்னு. ஓகே ரைட், இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் எப்படி ஸ்பின் பண்ணணும், அதாவது பார்த்தீங்கன்னா 5 டோக்கன், ஸ்பெஷல் டோக்கன் ப்ளூ கலரில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த டோக்கன் நீங்கள் ஸ்பின் பண்ணி 5 வாங்கினீங்கன்னா இந்த தொப்பி மட்டும் தான் வாங்கிடலாம். ஓகே ரைட்டு, இதில் எனக்கு ஒரு கடுப்படிக்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன ஒரு பேக் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கார்டு பேக் இருக்குது பாருங்க, மேலே அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரிவார்டாக இருக்குது பாருங்க. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லாகின் ரிவார்டாக ஃப்ரீயாக விடுற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கிரீனகரனுக்கு பிளான். பட் இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த நாய் பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் விட்டு வந்துச்சு. இது ஒரு செம்ம கடுப்பான ஒரு விஷயம் தான். ஓகே ரைட்டு, நம்ம சர்வர் வரக்குள்ள மாறி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். ஓகே எனிவே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனிவே ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 8 மணி கூட ஆகலை. எனிவே நீங்கள் பார்த்துங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் தப்புன்னு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஆலோ கிவ்வே வின்னரை சொல்லியிருப்போம். அது இல்லாமல் இன்னைக்கு நீங்கள் ஆலோ கிவ்வேல எப்படி ஜெயிக்கிறதுன்னு சொல்லியிருப்போம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அதை ஸ்கொப்பு பண்ணிடாதீங்க, ஸ்கிப்பு பண்ணிடாதீங்க. ஓகேங்களா ரைட்டு. ஓகே, இதே மாதிரி நம்ம ஸ்பின் பண்ணிட்டே இருக்கணுமாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்பின் பண்ணிட்டே தான் இருக்கணும். ஆக்சுவலாக இந்த 5 டோக்கன் உங்களுக்கு வேணும். அதாவது பார்த்தீங்கன்னா என்ன டோக்கன்னா ஒரு ப்ளூ கலரில் ஒரு டோக்கன் இருக்குது. அதை 5 கலெக்ட் பண்ணால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பண்டில் கிடைக்கும். ஓகே, எனிவே பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ஈவெண்ட்டுக்கு எவ்வளோ டைமண்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு 1000 டைமண்ட் அதாவது 1000 டைமண்ட் மேலே தான் ஆகும். அதாவது லக் இருந்தால் வந்தால் 1000 டைமண்ட்குள்ளே வந்துடலாம். ரைட்டு, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிவ்வே வின்னருக்கு நம்ம ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இவர் ஐடி முன்னே இன்ஸ்பெக்ட் பண்ணி காமிச்சு இவரோட கமெண்ட்லேருந்து அதாவது ஒரு ரேண்டம் கமெண்ட் பிக் பண்ணி இவருக்கு நம்ம டேரெக்டாக ஃப்ரீ ஃபயரில் போய் கொடுத்துட்டோம், ரிக்வஸ்ட் கொடுத்து. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களும் ஜெயிக்கலாம். எதுவுமே இல்லை, 2 விஷயம் தான் பண்ண போகிறீங்க எனக்காக. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ண போகிறீங்க. அப்புறமேட்டு ஒரே ஒரு நியூ சப்ஸ்கிரைப் இன்னைக்கு இந்த வீடியோ மூலிமா கொண்டு வந்துட்டு அவங்க நேமை கமெண்ட் பண்ண போகிறீங்க. இந்த 2 விஷயம் தான் கைஸ். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு நியூ சப்ஸ்கிரைப் கொண்டு வந்து அவங்களோட நேமு அப்புறமேட்டு உங்களோட ஃப்ரீ ஃபயரோட ஐடி நேமு, அதாவது ஐடினா ஐடி நம்பர், அதை 2த்தையும் கமெண்ட் பண்ணிங்கன்னா இன்றைக்கி ஆலோ கிவ்வேல நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். கண்டிப்பாக பாட்டுக்கு ஒருத்தரும் ட்ரை பண்ணுங்க. ஸோ ட்ரை பண்ணாமல் விட்டுறாதீங்க. ரைட்டு, நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்புறேன். ஓகே, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்ட் ஈவெண்ட் ஆக்சுவலாக இந்த ஈவெண்ட் நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இது மாதிரி ஒரு ஈவெண்ட் வரப்போகுது. இந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சா பெருமுடா மேப் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி இந்த ஈவெண்ட் வந்துருச்சு. பட் அதில் வந்து வேறு விஷயம் நம்ம கொடுக்க போகிறோம் நல்லா வளமாக. ஓகே, கீழே வந்து படிப்போம். அதாவது ஷேர் திஸ் பேஜ் வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸு பாம் பாம் பூம் பூம் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். ஒன்றுமே புரியல. ஓகேங்களா,
ஆக்சுவலாக என்ன சொல்ல வரானா, இது வந்து நீங்கள் ஷேர் பண்ணி வெளியே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறான். பட் என்ன பொருள் அப்படின்னு தெரியல. பட் இந்த ஈவெண்ட்டை எப்படி ஃபாஸ்ட்டாக முடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை. நீங்கள் ஃபேஸ்புக்கில் லாகின் பண்ணி அந்த ஷேர் லிங்கை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா தானாக பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலரில் மேலே ஏறிட்டே போகுது பார்த்தீங்களா, அது மட்டும் தானாக ஏறிட்டே போகும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிக்கவே தேவையில்லை, நீங்கள் சும்மா விட்டாலே அது மட்டும் தானாக மேலே ஏறிட்டே போகும். எதுவுமே இல்லை, ஷேர்ன்ற பட்டனை வந்து லாகின் பண்ணி வச்சுட்டாலே பார்த்தீங்கன்னா தானாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள்லேயே கம்ப்ளீட் ஆயிடும். ஸோ ஆக்சுவலி இது நீங்கள் எதுவுமே கஷ்டப்பட தேவையில்ல. ரைட்டு, இப்போ ஒரே கேள்வி தான் உங்கள்கிட்ட இருக்கும். ஓகே, இது வந்து நீ தானாக ஏறிடும் ஒரு 2 நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிடும் அப்படின்னு சொல்வியே. ஸோ இது ஓப்பன் ஆனால் என்ன வரும், என்ன அப்படி வரும்போது அப்படின்னு கேட்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க அது டாப் கிரிமினல் வருது. அது மட்டும் இல்லாமல் நாம் என்ன சொல்கிறோன்னா, நம்ம ஆக்சுவலாக இது ஒரு எப்படி சொல்கிறது ஒரு மாடலாக தான் போட்டுட்ருக்கோம். ஆனால் இந்த எலைட் பாஸில் வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது பின்னாடி சொல்வேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் ஆக வேண்டி டாப் கிரிமினல் வரும்போது டைமண்ட்ஸ் வரும்போது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு எப்படி சொல்கிறது அவ்வளோ பெரிய வள்ளல்லாம் இல்லை கரீனாக்காரன். ஆக்சுவலாக அவ்வளோ பெரிய புண்ணியவாதியெல்லாம் கரீனாக்காரன் இல்லை. ஸோ இது மாதிரி டாப் கிரிமினல்லாம் இதில் விட்டுறானா அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான். ஓகே ரைட்டு, எனக்கு அதில் சிரிப்பாக தான் வந்துச்சு. ஓகே, ஸோ இதுக்குள்ளே என்ன தான் அப்படி வரும் இப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பெர்முடா மேப் அன்லாக் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து ஏதோ ஒரு பண்டிலோ கிண்டுலோ வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இன்னுமே அது கன்ஃபார்மே ஆகலை. ஸோ இதுக்குள்ளே என்ன வரப்போகுதுன்னு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா டாப் கிரிமினல் வந்தாலும் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டாப் கிரிமினல் கொடுக்க மாட்டான். ரேண்டமாக பார்த்தீங்கன்னா 2 பேத்துக்கு 3 பேத்துக்கு அழுப்பம் அப்படி தான் கொடுக்கும் கரீனாக்காரன். ஸோ ஓகே ரைட்டு, இப்போ நீ என்ன தான் சொல்ல வேற இதுக்குள்ளே என்ன தான் அப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ என்ன வேணால் வரலாம். ஸோ நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஸோ இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே அப்படி சொன்னேன். அதாவது இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்கிறதுக்கோசம் தான் இவ்வளோ இழுன்னு இழுத்தேன். ஓகே ரைட் கைஸ், ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது உங்களுக்கு டைமண்ட்ஸ் வேணும் எதுவுமே இல்லை கைஸ். ஒரு சின்ன ஒரு டோர்னமெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் நடத்துகிறாரு. எதுவுமே இல்லை, கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு சேனல் லிங்க் இருக்கேன். அந்த சேனலுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு டோர்னமெண்ட் நடத்துகிறாரு. சோலோ டோர்னமெண்ட் தான். அதில் நீங்கள் யார் வேணால் ஜெயிச்சு ஆலோ பாயிண்ட் போகலாம். ஸோ விஸ்பர் இருக்கவங்க கீழே போய் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அவங்க சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ ஓகே, கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த சேனல் லிங்க்கு போய் பார்த்து என்னென்னு முடிவு பண்ணிப்பாங்க. ஓகே ரைட்டு, இப்போ என்னடா இது என்னடா சர்வர் என்னடா ஒன்றுமே இல்லை அப்படின்னு கேட்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது இந்தோனேஷியா சர்வர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு நியூ பண்டில் வந்துச்சுல, அந்த பண்டில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆக்கர் ஸ்டோரில் வர மாதிரி இருக்குது. பட் மேபி பார்த்தீங்கன்னா எனக்கு சரியாக தெரியல. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இயர்லி மார்னிங் வந்து விடிய காலத்தில் வந்து போடுறதுனால ஸோ ஈவெண்ட் வந்து நீங்கள் வந்த வாட்டி நீங்களே சொல்லிங்க. ஸோ ஆக்கர் ஸ்டோர் இருந்துச்சா இல்லை நான் சொன்ன ஈவெண்ட் இருந்துச்சா அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. தாழ்மையோடு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓகே ரைட், ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸோ எப்படி சொல்கிறது இன்னும் நிறைய விஷயம் எக்கச்சக்கமான பின்னாடி பார்த்துருச்சு. அது வந்து காட்டுருக்குது உங்களுக்கு. அதை என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீ எலைட் பாஸ். ஓகே ரைட்டு, ஓகே ஆமாம்ல இது ஒரு ஈவெண்ட்டாக வந்துச்சு இல்லை எப்பயோ அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆக்சுவலாக இந்த ஈவெண்ட்டு அதாவது இந்த ஈவெண்ட் நடக்கல யார் யார் விளாண்டிங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா ரைட்டு, ஸோ ஓகே இந்த ஈவெண்ட் ஆக்சுவலாக எப்படி விட்டான்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் விட்டான். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஃப்ளிப் பண்ணலாம்னு நினைக்கிறேன். 3-4 ஃப்ளிப் பண்ணி இந்த எலைட் பாஸே வாங்கலாம் ஃப்ரீயாக. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் விட்ட ஒரு ஃப்ரீ எலைட் பாஸ் ஈவெண்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஈவெண்ட்டு விட்டான். ஸோ என்ன ஈவெண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ டோட்டலாக ஃப்ரீயாக விட்டான். எப்படின்னா லாகின் ரிவார்டில் விட்டான். ஸோ என்னன்னா கௌபாய் எலைட் பாஸ். ஓகே ரைட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வாட்டி இந்த வருஷம் இந்த மாதம் அதாவது அடுத்த மாதமோ இல்லை அதுக்கு அடுத்த மாதமோ ஸோ நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக ஒரு எலைட் பாஸ் கிடைக்கும் போது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 3rd anniversary. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 3rd anniversary சும்மா வேறு லெவலில் பக்காவாக பண்ணியிருக்கான். அது நான் உங்களுக்கு அட்வான்ஸ் சர்வர்லேயே காமிச்சு நிறைய விஷயம் கொண்டு வந்திருக்கான்ட்டு. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3rd anniversary ஓகே ஆனிவர்சரி 3rd anniversary ஓகேங்களா. ஸோ 3rd anniversary நம்மளுக்கு ஒரு நியூ எலைட் பாஸ் வந்து ஃப்ரீயாகவே தர போகிறான். அந்த எலைட் பாஸ் இன்னும் ஆக்சுவலாக கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ கன்ஃபார்ம் ஆகாட்டி ஸோ அந்த வீடியோவை போட்டு இதுதான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே தர போகிறான் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ரைட்டே, ஸோ ஓகே கைஸ், ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம தான் ஆலோ கிவ்வே தான். ஸோ ஆலோ கிவ்வே கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணிங்க. ஸோ டெய்லி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதுக்கு பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான். ஸோ 2 விஷயம் எதுவுமே இல்லை. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பு கீட்ஸ்அப்பு அது மாதிரி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதில் ஒரே ஒரு நியூ சப்ஸ்கிரைபர் மட்டும் யாராச்சும் பண்ண வச்சு அவங்க நேமை மட்டும் கீழே வந்து தப்புன்னு சொல்லிடுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கவலைப்பட மாட்டேங்கிறேன். ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை கைஸ், கீழே ஒரு ஃப்ரெண்டு சேனல் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டோர்னமெண்ட் மாதிரி சேனல் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களையும் போய் விசிட் பண்ணி பாருங்கள் மறக்காமல். அதுவும் இல்லாமல் லைவ்
ஏன்டா 2-3 நாளாக போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஸோ கரண்ட் ப்ராப்ளம், அதனால் பார்த்தீங்கன்னா போடவே முடியலனால சாரி கைஸ். இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுற கம்யூனிட்டியில். ஸோ ஏன்னா பார்த்தீங்கன்னா மழை வருது, கரண்ட் போயிடுது, ஸோ எல்லாமே போயிடுது ரைட்டே. இது ஆக்சுவலாக உங்கள் ஊர்லேயும் நடக்கிற விஷயம் தான். ஸோ ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, சாயந்தரம் ஆனால் தான் மழை வருது, அதாவது நம்ம லைவ் டைமில் தான் பார்த்தீங்கன்னா மழை வந்து கெடுத்து விட்டுருது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சரியாக போட முடியல ஒரு 2-3 நாளாக. ஸோ கவலைப்படாதீங்க, இன்றைக்கி நம்ம சும்மா வேறு லெவலில் சிறப்பு பண்ணி விட்டுடலாம் நினைக்கிறேன் ரைட்டு. இப்போ நம்ம என்ன சொல்கிறது, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ உங்கள் பாய்.